ரீசெண்டாக ஒரு கஸ்டமர் திருநெல்வேலியிலேருந்து கால் பண்ணி அவங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு ஒரே ஒரு சிசிடிவி கேமரா இன்ஸ்டால் பண்ணி கேட்டாங்க. இந்த கேமரா சிங்கிள் கேமரா இன்ஸ்டால் பண்ணால் போதும், 2 கேமரா இன்ஸ்டால் பண்ணதுக்கு சமம். இந்த கேமராவுடைய பிராண்ட் பார்த்தீங்கன்னா iSecure. இதோட மெகா பிக்சல் 2+2 MP வரும். அண்ட் இது ட்ரிபிள் லென்ஸ் கேமரா. இதை நீங்கள் 10x வரையும் ஃபுட்டேஜை ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். இது டெம்பரவரி தான், கஸ்டமர் லொக்கேஷனை மாற்றிட்டே இருப்பாங்க. அதனால் நம்ம இபி பாக்ஸ் பக்கத்திலே இருந்துச்சு, அதிலிருந்து பவர் எடுத்து கேமராவுக்கு கொடுத்துட்டோம். இந்த கேமராவோட லென்ஸ் சுற்றி LED லைட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு டே அண்ட் நைட் விஷன் ஃபுல் டைமுமே கலர் விஷனாக தான் இருக்கும். இந்த கேமராவோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு அலாரம், மோஷன் டிடெக்ஷன், மோஷன் ட்ராக்கிங், 2-way டாக், ஆடியோ கம்யூனிகேஷன், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதோட ஃபுட்டேஜ் கிளாரிட்டியை நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குன்னு. இதே மாதிரி உங்களுடைய ஹோம், ஆஃபீஸ், அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரி எந்த பிளேஸாக இருந்தாலும் சரி சிசிடிவி கேமரா பெஸ்ட் ப்ரைஸில் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க.